தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறேன் மாதாஜி உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீனி மாதாஜி, சாரி நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். இன் பிட்வீன் நீங்க கண்டினியூ பண்ணுங்க. இல்ல ஹரே மாதாஜி, இல்ல கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராவது நரசிம்மரத்தி கூட நீங்க ஷேர் பண்ணுங்க மாதாஜி. மாதாஜி வர வரைக்கும் நம்ம அதை கூட பார்க்கலாம் மாதாஜி. நரசிம்ம இல்ல ஆரத்தியா? இல்ல ஜெயமாரதா ஜெயராதா மாதவ கூட யாரையாவது இது பண்ண மாதாஜி, சொல்லுங்க ஷினி மாதாஜி. மாதாஜி நான் இவங்க பண்ணிட்டேன். ஓகே மாதாஜி. போஸ்ட் தேங்க் யூ பண்ணிட்டேன். மாதாஜி. தேங்க்யூ ஓகே மாதாஜி. ஐ அம் மாதாஜி. ஹரே லீவிங் கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ ஷேர் பண்ணுமா அப்படியே படிக்கலாமா? நரசிம்ம யாராவது படிங்க இதுலதான் மாதாஜி. பண்றேன் மாதாஜி மாதாஜி, வந்தோடனே நான் கிளாஸ் பண்றேன் மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால நம்ம அது ஓகே. வரைக்கும் பாடலாம் மாதாஜி. மாதாஜி போட்டிருக்காங்க பாருங்க. ஓகே, நமஸ்தே நரசிம்ஹாய பாடலாம் மாதாஜி. சேர்ந்தே பாடலாமா? இல்ல பாடுங்க மாதாஜி. சேர்ந்தே நீங்க பாடுங்க பாடுங்க மாதாஜி. மாதாஜி. பாடு. நமஸ்தே நரசிம்மாய பிரகலாத प्रह्लादायिने हिरण्यकशिपुर्वक्षः शिलाडङ्कानकालाये इतो नरसिंह परदो नरसिंहो यतो यतो यामितो नरसिंह बहिर्नरसिंह हृदये नरसिंहो नरसिंहम् आदिं शरणं प्रपद्ये तवकरकमलवरेणकमद्भुतशृङ्गम् तलितहिरण्यकशिपुतनुपृङ्गम् धृतनरहरिरूप जय जगदीश हरे. துளசி சோஸ்திரம் சொல்லுமா மேடம்? ஜெய ஜெகதீஸ்வரே அந்த இது வந்து ஒரு 3 வாட்டி சொல்லுங்க மாதாஜி. ஓகே ஓகே. சாரி. கேசவ திருத நரஹரி ரூபா ஜய ஜெகதீஷ ஹரே. கேசவ திருத நரஹரி ரூபா ஜய ஜெகதீஷ ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம ஜெயராதா மாதவ கூட பாடலாம்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாடலாமே பாடலாம். பாடுனாங்க மாதாஜி. யாராவது பாடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரஞ்சனி மாதாஜி உங்ககிட்ட திருப்பி ஸ்கிரீன் இருந்தா நீங்க பாடிடுங்க. உங்ககிட்ட இருக்காது. இது இருக்கு. இது அந்த சாங் வருது. எல்லாருமே பாடலாம்னா பாருங்க. யாரெல்லாம் பாடலாம். பாடுறீங்களோ பாடுங்க. ஜெய ராதா ராதா மாதவ ஜெய ஜெய குஞ்ச குஞ்ச பிஹாரி. பிஹாரி ஜெய ஜெய ராதா ராதா மாதவ ஜெய ஜெய குஞ்ச குஞ்ச பிஹாரி பிஹாரி. ஜெய கோபி ஜன வல்லப கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லப गिरिवरदारी. यशोदनन्दन रजन यशोदनन्दन रजन रंजन यमुना तीरा वनचारी. यमुना तीरा वनचारी. जय राधा माधव जय कुंज बिहारी. हरे कृष्ण कृष्ण हरे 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 कृष्ण हरे कृष्ण राम कृष्ण राम हरे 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 कृष्ण राम कृष्ण कृष्ण राम हरे राम हरे राम राम हरे राम हरे. हरे. மாதாஜி நீங்க 15 சாப்டர் ஓபன் பண்ணிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி ஏதாவது பிரணதி பாடுனா பாடுங்களே மாதாஜி. ஆரம்பிக்க சொல்லுங்க, பாட சொல்லுவீங்க. ஆமா மாதாஜி. இன்னும் மாதாஜி வரல. அதுதான் பிரணதியாவது பாடலான்ட்டு. பிரணதி படிக்கட்டுமா மாதாஜி? நானு ஓகே மாதாஜி. மங்கள மாதாஜி வந்திருக்காங்க. அவங்க யார் வேணா பாடட்டும். அவங்க படிக்கட்டுமா?
மாதாஜி நீங்க 15.2ல இருந்து 3ல இருந்து போடணும்ல மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே. ஆமா ஹரே 3ல கிருஷ்ணா இருந்தா மாதாஜி. போட்டிருக்கேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி லைவ் போட்டுட்டாங்க மாதாஜி. போட்டுட்டீங்களா? அது வைகுண்ட மாதாஜி வந்து பண்ணி கொடுத்தாங்க ஓகேம்மா, மாதாஜி. ஓகேம்மா, ஓகேம்மா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணம்மா. ஓகேம்மா. அதுக்கு தான் தேங்க்யூ வந்தேன். மாதாஜி. ஓகே மாதாஜி. தேங்க்யூ ஆ. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. யாராவது பிரணதி பாடினா பாடுங்க மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானஞ்சனகல்சலாகயா சசுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कथामह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरोः युतपथकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं शाक्रजातं सखगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीकृष्ण पादान् सखगण ललिता श्री विशाखान्वितान् हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशे गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते दत्त काञ्चन कौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय त्यो ब्राह्मण हिताय च जगत हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर द्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत श्री गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி ஷேர் பண்ண அந்த சாங்ஸ்ல வந்து இஸ்கான் சாங்ஸ்ல வந்து இந்த துளசி ஸ்லோகம் ஸ்துதிலாம் இருக்க ஸ்லோகம் கூட படிக்கலாமா நம்ம? ஒரு துளசி பிரதர்ஷன மந்திரம் ஒரு 4 லைன் தான் இருக்கு. யாருக்காவது இருந்தா படிக்கலாமா நம்ம? படிங்க மாதாஜி. மாதாஜி வரைக்கும் படிங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல மாதாஜி. நீங்க படிங்க. ஓகே மாதாஜி. ஹரே ஓகே. கிருஷ்ணா. ஸ்ரீ துளசி பிரதர்ஷன மந்திரம். யானி காணி ச பாபானி பிரம்ம ஹத்தானி காணி ச தானி தானி பிரணஸ்யந்தி பிரதர்ஷன பதே பதே. நரசிம்ம கவச மந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமஸ்தே நரசிம்மாய பிரகலாதாயினே हिरण्यकशिपुर्वक्षः शीलाडङ्गानकालये इदो नरसिंहो परदो नरसिंहो यतो यामिदतो नरसिंहो हृदयो नरसिंहो नरसिंहम् आदिं शरणं प्रपद्ये
நரசிம்மஸ்துதி தவகர கமல வரேணகம் அற்புத ஸ்ருங்கம் தலித ஹிரண்ய கஷிபு தனுப்ருங்கம் கேசவ திருத நரஹரி ரூபா ஜெய ஜெகதீஷ ஹரே ஜெய ஜெகதி ஹரி. நெக்ஸ்ட் நைவேத்தியம் பண்ணும்போது சொல்லக்கூடிய அந்த மந்திரம் இருக்கு, அதையும் அப்படியே படிச்சிடுறேன். நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷாத்ய தேசதாரிணே நமோ மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌர திவிஷே நமः நமோ பிரம்மண்ய தேவாய யோ பிராமண ஹிதாய சே ஜெகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஷைனி ஹரே கிருஷ்ண மாதாஜி, மாதாஜி. ரேவதி மாதாஜியை கோ-ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வந்துட்டாங்க. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. நீங்க ஸ்கிரீனை வச்சுக்கோங்க மாதாஜி. ஓகே ஓகே. கோ-ஹோஸ்ட் பண்ணட்டுமா உங்களை மாதாஜி? ஆமா மாதாஜி கோ-ஹோஸ்ட் பண்ணுங்க. ரேவதி மாதாஜியை கோ-ஹோஸ்ட் பண்ணிடுங்க. நீங்க என்னதான் நீங்க அப்பால சொல்றேன். இல்ல உங்களை இல்ல மாதாஜி. ஓகே ஓகே பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே ஹரே நீங்க கிருஷ்ணா. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி சொல்லிக்கோங்க. நீங்க பிரணதி வாசிச்சாச்சு மாதாஜி. நீங்க டைரக்டா கிளாஸ் பண்ணலாம் மாதாஜி. ரேவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மியூட்ல இருக்காங்களா? அவங்க மியூட்ல இருக்காங்க, இடையில மியூட்ல ஆமா இருக்காங்க. மாதாஜி. ஆமா மாதாஜி. மாதாஜி நீங்க கிருஷ்ணா கிளாஸ் மாதாஜி. எடுங்கோ. நாங்க இங்க பிரணத்தில வாசிச்சிட்டோம் மாதாஜி. சரி மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா மாதாஜிக்கு எல்லாரும் தேங்க்யூ. இஸ்கான் பெங்களூர். தேங்க்ஸ் ஸ்ரீதேவி மாதாஜி. தேங்க்யூ. ஓகே மாதாஜி. தேங்க்ஸ் லாட் மாதாஜி. இஸ்கான் பெங்களூருக்குள்ள எல்லாரும் நம்ம இது எல்லாரும் வெல்கம் பண்றேன். ஸ்ரீ பிரபுபாதா அவரோட இதால நமனிஷ்ட பிரபுஜி என் சிக்ஷா குரு எல்லா தரப்பையும் எல்லாரையும் உங்களை எல்லாம் வாங்குவாங்கன்னு எல்லாம் வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபர்ஸ்ட் இது படிக்கிறேன்னா ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாருன்னா ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஓகே இப்ப வாசிங்க மாதாஜி. 15.34 ஆமா வாசிங்க ஓகே மாதாஜி. ஓகே அவங்க பேசிக்கிறாங்க, படிக்கட்டும். நாரூபம் அஸ்யேக ததோபலத்யதே நாந்தோ ந சாதி ந ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தம் ஏன விஷ்ணூட மூலம் அசங்கஸ்த்ரேன திருஷ்டேன சித்வா ததபதம் தத் பரிமார்கிதவ்யம் யஸ்மின் ததா ந நிவர்த்தி ச பூய தவ ஏவ சாத்தியம் புருஷம் பிரத்யதே யத பிரவ்ருத்தி பிரசுதா புராணி. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமான வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதோ இல்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடம் எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடம் எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரம புருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. இது இதுல இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றதுன்னா, நம்மளோட இந்த மரத்துல எப்படி இருக்கும், உண்மை இருக்கோ அது அது மாதிரி நம்மளுக்கு இங்க காணப்பட முடியாது. எங்க அது முடிகிறது, எங்க தொடங்குகிறது, அசிவாரம் இருக்கிறது யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது. அதனால அந்த பலமாக இந்த வேறு இருக்கிற இந்த மரத்தை எப்படி பற்றின்பை இல்லையோ எந்த ஆயுதாலையும் உறுதியோட வெட்டி சாய்க்க வேண்டும். ஆனா அது பின்னாம அது எங்க நம்ம போனா திரும்பி வருவது இல்லையோ அதே இடத்தை நம்ம அதே இடத்தை நாடி யாரெல்லாம் நம்ம யார்கிட்டலாமோ தொடங்குகிறோமோ, யாரோடலாமோ நம்ம விரிவடைகின்றோமோ அந்த
பரம புருஷனார் மட சரணம் அடைய மட்டும் பண்ணும். இந்த வந்து இந்த அரச மரத்துல உண்மை உருவம் என்னன்னா, இந்த ஜடவல்கள் ரொம்ப புரிந்து கொள்ள முடியாதுல சரியா நம்மளுக்கு இதுல சொல்லியிருக்கு. நம்ம வேர்கள் மேல் நோக்க இருக்கிறதுனால உண்மையோட விரிவு இன்னொரு பக்கத்துல இருக்கு. அதெல்லாம் ஒரு மரத்துல எப்படி பௌதிகளால பிழைக்கப்பட்டது பாருங்க. அந்த எவ்வளவு தரம் அந்த மரம் எப்படி ஸ்ப்ரெட் ஆயிருக்கு அந்த பிரான்சஸ். அது அதுக்கு ஆரம்பமோ எங்கேயுமே நமக்கு தெரியாது. அதுதான் நம்ம இந்த காரணத்தை தான் நம்ம அவசியமா தெரியணும். நம்மளோட சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் வச்சுக்கோங்க. நான் என்னுடைய தந்தை மகன், என்னுடைய தந்தை வேறு ஒருவன் மகன், இதெல்லாம் நம்ம தேடுகிறோம்ல. நம்ம அவாதான் பிரம்மதேவரை அடைகிறார். அதே மாதிரி கர்ப்போதாக சாய் விஷ்ணுவில் யார் உருக்கப்பட்டார் இருக்காளோ அவ இறுதியில் எங்க போவா? பரமபுருஷரானதான் அடைகிறார். அதேதான் அந்த ஆராய்ச்சியும் தான் இது முடிவு. இந்த மரத்தில ஒரு முழுமுதற் கடவுளே அவ பக்கத்துல எப்படி ஈடுபட்டு இருக்கிறார்களோ, யார் ஒரு திருப்பி திருப்பி சொல்ற யார் பக்தத்தின் சங்கத்துல இருக்காளோ, அதே மாதிரி அந்த எப்படி அவ அந்த பொய்யான பிம்பத்திலிருந்து எப்படி வெளியில படுறாளோ, யாரு ஞானத்திலே அந்த தொடர்பை துண்டிக்கிறாளோ அவாதான் அந்த மரத்தில் அவளை உண்மையாக நிலப்பெறுகிறார். இதுல அதனால நம்ம எப்போதுமே ஜட இயற்கையில ஆதிக்க செல்வதற்காக ஒரு நாட்டம் காட்டக்கூடாது. அதனால அது அங்கீகப்பட்டு என்னெல்லாம் சாஸ்திரிகர் குருகள் சாஸ்திரிகள் எப்படி ஒரு அடிப்படையாக கொண்டுருமோ அதே அந்த பற்றின்மையை நம்ம நிச்சயமாக நம்ம பற்றின்மை இருந்தாதான் நம்மளுக்கு என்னைக்குமே நல்லது. என்னைக்குமே பற்றின்மையே இருக்கக்கூடாது. நம்ம பண்ணணும் அந்த பற்றே இருக்கக்கூடாது. நம்ம பண்ணணும் நம்ம கடமை, அவ்வளவுதான். அதே மாதிரி ஞானத்தில் யாரெல்லாம் உண்மையாக இருக்கிறாளோ அவெல்லாம் இந்த நிறைய பக்த சங்கம் நிறைய விவாதங்கள்லாம் பண்ணி, அதே மாதிரி பரமபுருஷனுடைய கருத்தை எப்படி கொண்டு வர முடியும், அதே மாதிரி நம்ம அதெல்லாம் யோசிச்சு சரணம் அடையணும். அதே மாதிரி அங்க செல்வதா அந்த பொய்யான பிம்பத்துல இருந்து எப்படி மரத்துல இருக்குமோ அது திருப்பி வருவது இல்லையோ, அதே மாதிரிதான் இங்க நம்மளோட பௌத்திகம் அப்படிதான் தான். அதனாலதான் என்னைக்குமே முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரை எப்படி நம்ம பரமபுருஷன கருணை பெறுவதற்காக அவளை எப்படி சரணம் அடையணும், எப்படி சரண்டர் பண்ணணும், அந்த கருணை எப்படி வரும்? சிரவணம், கீர்த்தனம், இந்த மாதிரி பக்தி தோண்டெல்லாம் இருக்கிறது தான். அதுதான் முக்கியமான இது. அதுதான் மெயின் பிரான்ச் ஆஃப் தட் தான் நம்ம மனசுல வச்சுக்கணும். அதனால என்னாலதான் இது ஆறுது, என்னாலதான் இது நடக்கிறது. அதே மாதிரி பௌதிக வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருந்தா நம்ம அதுல இருந்து எப்படி நம்ம எப்படி நம்ம ஒரு ஆலமத்த பந்தத்துல இருந்து எப்படி வெளியேறோமோ, அதே மாதிரி கிருஷ்ணத்துல எப்படி சரணம் அடைவிடுமோ, அப்புறம் எப்படி கிருஷ்ணனோட சரண் அடை பௌதிக விவகத்திலிருந்து மொத்தம் ஆட்டோமேட்டிக்கலா எல்லாம் வெளியில வந்துடுறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் 15.5 போடணும் மாதாஜி. எஸ் மாதாஜி. 15.5 போடணும். படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. 15.5 போட்டா படிச்சிடுறோம் மாதாஜி. சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் புக்க பார்த்து படிக்கிறேன் மாதாஜி. புக்க பார்த்து ஓகே சாரி மாதாஜி நிர்மாண மோக ஜிதசங்க தோஷ அத்தியாத்ம நித்யா வினிவிருத்த காமாக துவந்தவேர் விமுக்தா சுகதுக்க சம்சை கச்சந்தியமூட பதம் அவ்வியம் தத்து. பொய் கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்பம் துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷனிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஒரு பொய் கௌரவம், மயக்கம், எப்படி தவறான சங்கத்திலாம் விடுபட்டு நம்ம எப்போ பகவான நித்தியமா புரிந்துக்கிறோமோ, எப்ப நம்ம பௌத காமத்தையும் நிறுத்திட்டு இன்பம் துன்பம் என்று ஒரு இருமையிலேருந்து வெளியில யாரு மயக்கமுற்றாலும் இருக்கிறாளோ அவாதான் பரமபுருஷனோட சரணமடைவா. இது தெள்ள தெளிவு நிச்சயம். இது அவாதான் அவளோட பகவானோட ராஜ்யத்தையும் அவள அடைகிறார்கள். இதான் சொல்றது. இது திருப்பி என்ன சொல்றதுன்னா, சரணாலயம் இங்க ரொம்ப அழகா இதுல கூறப்பட்டிருக்குது. முதல் என்ன தகுதி என்ன வேணும்னா, நம்ம கர்வத்தினாலையும் மயக்கத்தினால இருக்கிற ஒரு கட்டுண்ட ஆத்மாவையும் இந்த ஜடை இருக்கிற எஜமான நம்மளையே எப்போது யோசிச்சுட்டு இருக்கிறதுனாலும் அது நம்ம பரமபுருஷனோட சரணோட ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். எப்படி அறிவை நம்ம இது பண்ணணும்னா, இந்த ஜடை இருக்கிற நான் இல்ல,
நம்ம இல்ல, நம்ம ஒண்ணுமே இல்ல இந்த இதுல உலகத்துல. பகவானால நம்ம வந்த ஒரு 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 நிமித்த மாத்திரம், நம்ம ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த எல்லாமே யார் எஜமானர்? நம்ம எஜமானமா என்னைக்குமே நினைச்சுக்க கொள்ள முடியாது. நம்ம ஒருத்தருமே இல்லை இந்த உலகத்தை. நம்ம எல்லாம் உலகத்துல அவளால படைக்கப்பட்டவர். யார் எஜமானர் நம்மளோட? பரம புருஷர் பகவான் தான். அது ஒவ்வொருத்தரும் மனசுல எல்லாரும் தெள்ள தெளிவா இது அவளுக்கு இருக்கிற ஒரு உங்களோட ஹார்ட்ல, உங்க இதயத்துல பக்கா இது வச்சுக்கோங்க. இது நம்ம ஒண்ணுமே இல்ல, பகவான் படைக்கப்பட்டவன் நாம, அவர் தான் எஜமானர். அதனால யாரு கர்வமா இருக்காரோ, யாரு மயக்கத்திலேருந்து யார் விடுதலைப்படுகிறாளோ அவளாலதான் பகவானால நிச்சயமா சரணடைய முடியும். இந்த ஜடரோடுக்கு எல்லாத்தையும் எப்போதுமே நம்மளுக்கு மரியாதையை எதிர்பார்க்க கூடாது. நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா அந்த 4th சாப்டர்ல. நம்ம என்னைக்குமே புல்லு எப்படி நம்ம கால்ல வச்சா எப்படி இதாயிடு திருப்பியும் வந்துடுறதோ, அதே மாதிரி நம்ம ஒரு submissive-ஆ, அடக்கமா, பணிவா எல்லாரோடையும் அதே மாதிரி ஆன்மீக குருத்து அப்படிதான் நம்ம இருக்கணும். அது என்னைக்குமே இந்த என்ன ஆகுதுன்னா, இத மாதிரி இந்த எல்லாம் இது இந்த நாள்ல நம்ம என்னைக்கு நம்ம ஒரு தவறான உறவுகளை இருந்து தொடர்புல இருந்து போயிட்டு ஆன்மீக ஞானத்தை எப்படி வளர்க்க முடியுமோ, நம்மளோட தன்னுடைய என்ன தகுதி என்னவோ, நம்மளோடது எது தன்னுடையது என்ன, தன்னுடையது எது இல்ல, எப்படி ஞானத்தை வெற்றி சொல்ல முடியும், அதே மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும், இன்பம் துன்பம் சுகம் துக்கம் எல்லாத்திலிருந்து எல்லா இனிமைகளிலிருந்து எப்படி நம்ம விடுதலை பெற முடியும், அப்புறம் அது மாதிரி அந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம எப்படி பரமபுருஷர் பகவானோட சரணம் அடையத்தான் நம்ம ஒரு மெயின் நோக்கமா வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நதத்பாசயதே சூர்யः ந சசாங்கோ ந பாவக யத்கத்வான நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. எனது அந்த பரம வாஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தாலோ ஒளியூட்டுவது இல்லை. அதனை அடைபவர் ஒருபோதும் இந்த ஜட உலகத்திற்கு திரும்புவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்க சுதா ஜெயக்குமார், சுதாது எனக்கு ஃபீபிளா கேட்கவே இல்லை. உங்களுக்கு எல்லாம் கேட்டுதா மாதாஜி? கேட்டுதே மாதாஜி. ஓ சரி, ஓகே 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 மாதாஜி. படிக்கட்டுமா? படிக்கட்டுமா? நல்லா கேக்குது. படிக்கட்டுமா மாதாஜி இன்னொரு தடவை? வேண்டாம் வேண்டாம் மாதாஜி. சரி மாதாஜி. இதுல என்ன சொல்றான்னா, இந்த யாரு ஒரு எது பரம வாசஸ்தலம் எது? சூரியனாகவோ சந்திரனாலேயோ நம்ம நெருப்பினாலோ இல்ல மின்சாரத்தினாலோ எப்படி ஒளிப்படுத்தி இல்ல, அதே மாதிரி அடைவர்கள் என்னைக்குமே இந்த ஜடவுளுக்கு திரும்பியே வர்றது கிடையாது. புருஷோத்தரமான முழுமுதற் கடவுள் வாசஸ்தலம் எங்கன்னு நம்மளுக்கு இந்த நம்ம வேர்ஸ்ல நம்மளுக்கு சொல்றது. இந்த ஆன்மீக உலகம் கிருஷ்ணலோகம்ங்கிறது அது என்னது? கோலோக விருந்தாவன் என்று அதெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆன்மீக வானில சூரிய ஒளி சந்திர ஒளி நெருப்பு மின்சாரம் எல்லாமே அவசியமே கிடையாது. இங்க மாதிரி பிரபஞ்சம் இல்ல. இந்த மாதிரி பிரபஞ்சம் இல்ல எப்படின்னா, இந்த மாதிரி பிரபஞ்சம் நம்மளுக்கு மின்சாரம் அவசியம், அதுக்கப்புறம் நெருப்பு அவசியம், சூரிய ஒளி அவசியம், சந்திரசொலி அதெல்லாம் ஒண்ணுமே ஆன்ம கோஷத்துல அங்க என்னைக்குமே எல்லா கிரகங்களும் சுயமாகவே பிரகாசமா இருக்கும். இந்த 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 பிரகாஷ கிரகம் எது? சூரிய கிரகம் என்றுதான் சொல்றது. ஆனா ஆன்மீக உலகில எல்லா கிரகங்களுமே சுயமாகவே பிரகாசிக்கும். அதுதான் வைகுண்டம் என்று சொல்லப்படும். அந்த கிரகங்கள பிரகாசமே பிரம்ம ஜோதியோட இப்படி பேரொளியாக இருக்கும். உண்மையில இந்த கிருஷ்ணர் லோகமான கோலோக விருந்தாலிருந்து வெளிவருகின்றது ஒளி இருக்கு பாருங்கோ, அது ஒரு ஜோதியின் பகுதி. அது மகத்தத்துவனால ஜட ஒலிகளால மறைக்கப்படுகிறது. நம்ம இந்த ஜட ஒலிகளின் வெளியில வந்தானா நம்ம தான் கோகுல விருந்தாவன் நம்மள அதெல்லாம் பார்க்க முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அது ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு சாப்டர்லாம் படிக்கிறோம். அதே மாதிரி நம்ம அதே மாதிரி அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அது இது மாதிரி நிறைய இந்த மாதிரி ஒளிரும் வானத்துல இருக்கு பாருங்க, நிறைய பைக்குண்டங்கள் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் ஆன்ம கிரகம் சொல்லப்படுகிறது. அதுதான் முதலியமானதும் அதுதான் கோலோக விருந்தாவன். நம்மளாம் எங்க போறோம்? எல்லாரும் சேர்ந்து
ராதிகா மாதாஜி நம்மளெல்லாம் எல்லாம் ஐஷன் போப்ரா எங்க ஐஷன் போப்ரா கோலோக கலாதி மாதாஜி பிருந்தாவனம். என்ன செஞ்சா நம்மளெல்லாம் கோலோக விருந்தாவன் நம்மளெல்லாம் எல்லாம் சேர்ந்து கோலோக விருந்தாவன் போவோம். என்ன மாதாஜி பிரபுஜி ஆமா சரியா? மாதாஜி. ஓகே சரியா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த இருண்ட ஜடவல்கள் இருக்க மட்டும் என்னைக்குமே ஜீவாத்மா இருக்கா பாருங்க, ஜீவாத்மா இருக்கிறா. அது இந்த ஜடவல்கள் ஒரு பொய்யான இந்த மரத்தை எப்ப நம்ம வெட்டி விடுறோமோ அப்பதான் நம்ம ஆன்மீக மானத்தை அடைந்து நம்ம முக்தியும் பெற முடியுது. அதே மாதிரி அப்புறம் திருப்பி வரத்துக்கு இங்க நம்ம பௌதிக இதுல வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஜடவல்கள் ஜீவாத்மா யாருமே வரமாட்டா. அவ வாய்ப்பும் கிடையாது. அப்புறம் கட்டுண்ட வாழ்வில நம்ம ஒரு நம்ம எல்லாம் நான் தான் எஜமான அது மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம முக்தி பெரிய நிலையும் இந்த எப்படி நம்ம ராஜ்யத்தை ஆன்மீக ராஜ்யத்துல நுழையிறோமோ, எப்படி நம்ம முக்தி நிலை பெறணுமோ, எப்படி பரமபுருஷோட உறவு கொண்டுட்டு இருக்கிறோமோ, அதுல இருக்கவே நம்மளுக்கு நித்தியமான ஆனந்தம், அதுலதான் நம்மளுக்கு நித்தியமான உறவு, அதுதான் நம்மளுக்கு நித்தியமான ஞானமும் கிடைக்கிறது. இதெல்லாம் இது படிச்சுட்டு இதெல்லாம் இந்த கவலையெல்லாம் விட்டுட்டு ஒருத்தர் எப்படி காரணம்னா இந்த நித்திய உலகத்துக்கு நம்மள மாற்றிக்கொள்ளவும் எப்படி மாற்றிக்கொள்கிறோமோ, இந்த எப்படி பொய்யான மம்பரத்திலிருந்து விடுபடுத்திக் கொள்கிறோமோ என்ற ஆர்வத்தோட நம்ம இருக்கணும். அதனால இந்த ஜடவியல்கள் பற்று கொண்டு இருக்கு. என்னன்னா எப்படி பற்றுதல் துண்டித்தில் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அவ எப்படி கிருஷ்ண உணர்வு ரியலைஸ் பண்றாளோ படிப்படியாக எல்லாம் பற்றின்பிலிருந்து வெளியில அவ கிருஷ்ண உணர்வு எப்படி நம்ம தொடர்பு எதிர்க்கணும், அர்ப்பணிக்கணும். அதே மாதிரி நம்ம அந்த இயக்கத்தை தேடி நம்ம எப்படி அந்த பக்தி கொண்டுல செல்லுவோம், எப்படி அதை கப்போம், எப்படி இந்த மிதமான எல்லா தனது எல்லாரையும் பற்றுதலையும் எப்படி துண்டிக்க போடுவோம். அப்புறம் அது மாதிரி எல்லாம் யோசிச்சு நம்ம இதுல முக்தி அடைகிறோம். அதனால்தான் அதே மாதிரிதான் பகவானோட பக்தி தொண்டில் யாரு பற்று இருக்க வேண்டாம் இருப்பானோ அது திருப்பியும் இதுல ஜடவல்களிலே நானேதான் ஒரு பலத்தை எதிர்பார்த்து அப்படியே அந்த சூழ்நிலையே அந்த சைக்கிள்ல தான் இருப்பான். அதே மாதிரிதான் இருப்பான். அது இது ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறீங்களா? வாசிங்க மாதாஜி யாராச்சும். ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவ சனாதன மனஷ்டாந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கர்ஷதி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்களாவார். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த கட்டுண்ட உலகில இருக்கிறவாள்லாம் ஜீவாத்மாக்களும் எல்லாரும் நித்தியமான அம்சங்களும் எப்போதும் கட்டுண்ட வாழ்வுகளை இருக்கிறதுனால மனம் உட்பட எல்லாம் 6 புலன்களும் இவர்களும் ரொம்ப கஷ்டமாக சிரமப்படுகின்றனர். இது இதுல என்ன சொல்லியிருக்குன்னா கரெக்டா இந்த ஜீவாத்மாவோட அடையாளம் தெள்ள தெளிவா இதுல சொல்லியிருக்கு. ஜீவாத்மா ஒரு பரமபுருஷனின் நித்தியமான அம்சம் இல்லையா? அதனால இந்த கட்டுண்ட வாழ்வில அவனுக்கு அங்க அவன் எப்படி முக்தி கட்டுண்ட வாழ்விலிருந்து எப்படி முக்தி பெற்ற நிலையில எப்படி இறைவனோட ஒன்றாடணும், இல்லாட்டா நித்தியமாக அவன் எப்போ நம்ம சனாதனா என்று அது இதுல சொல்லியிருக்கு. அந்த வேதத்தை கத்தப்படி என்ன சொல்லியிருக்கான்னா பரமபுருஷ பகவான் எண்ணெக்கச்சக்க ரூபங்களில் இருக்கார், விரிவுபடுத்தின்னு இருக்காரு அவரை. அது நம்ம அதுதான் முதல்ல விஷ்ணு தத்துவம் சொல்றோம். இந்த 2வது நிலையத்தை என்ன சொல்றோம்? ஜீவ தத்துவம் என்று சொல்றோம். அதே மாதிரி இன்னொரு இதா சொல்லலாம்னா விஷ்ணு தத்துவங்களுக்கு சுய அம்சங்கள் என்று, ஜீவாத்மாக்களுக்கு அப்புறம் பின்ன அம்சங்கள் என்று சொல்றார். 2 இருக்கு, ஜீவ தத்துவம் விஷ்ணு தத்துவம் அண்ட் ஜீவாத்மா இருக்கா. அது ஜீவ தத்துவம் விஷ்ணு தத்துவம் எதுல இருக்கா? சுய அம்சங்கள்ல இருக்கா. ஜீவாத்மாக்கள் எதுல இருக்கா? பின்ன அம்சங்கள்ல இருக்கா. அதே மாதிரி இதெல்லாம் பகவான் ராமர், நரசிம்மர், விஷ்ணுமூர்த்தி எல்லாருமே வைகுண்ட லோகங்கள்ல தான் இருக்கா. அதே மாதிரி சுய உருவங்களிலும் இருக்கிறா. ஜீவாத்மாக்கள் என்று இருக்கிறது என்ன பண்றான்னு எப்பவாவது நித்தியமான தொண்டர்கள். அப்புறம் பரமபுருஷர் பகவானுக்கு ஒவ்வொருக்கும் தனித்தன்மையும் இருக்கு. அதே மாதிரிதான் ஜீவாத்மாவுக்கு தனக்கு தனித்தன்மையும் இருக்கு.
அதே மாதிரி ஜீவாத்மாக்கள்லாம் எப்படி பரமபுருஷர் அம்சங்களா ஆகி எப்படி ஜீவாத்மாக்கள் அவளோட குணக்கத்திலிருந்து பங்குடையார்களா அதெல்லாம் அந்த குணத்தில் எப்படி சுதந்திரப்பட்ட ஒரு ஆத்மா ஒவ்வொரு உள்வாய்க்கு அதித்தன்மை இருக்கிறது, அதுலயும் அவள் சுதந்திரமும் இருக்கு. அது அது என்ன பண்றான்னா அவ சுதந்திரத்தை தவறாக உபயோகிக்கப்படுகிறார் கட்டுண்ட ஆத்மா ஆயிடுறதுனால. அதனால சுதந்திரம் சரியாக உபயோகத்துல இல்லாம அவ முக்தி பெற்ற நிலைமையில பெற்ற நிலையில போகாம இப்படி 2 நிலையில அவ இருக்கா. அதே மாதிரி நம்ம அதுல இல்லாம எப்படி நம்ம பக்தி தொண்டு போய் தெய்வ தொண்டுல ஈடுபட்டு கட்டுண்ட பாழில் இல்லாம எப்படி திவ்யமான அமைதி வச்சுக்கணும்னு அதே மாதிரி நம்ம முயற்சி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. शरीरं यत् वाप्नोति यत् साप्युत्क्रामरतीश्वर பృஹித்வதானீஹம் த்யாதி வாயுர்கந்தான் ஈஸ்வயாத். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதைப் போல இஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இது என்ன சொல்றேன்னா காற்று எப்படி நறுமணம் தாக்கி சொல்ற மாதிரி அதே மாதிரி இருக்க உயிர் வாழ்வு ஒரு உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கும் வாழ்வில் எல்லாம் உணர்வுகளும் சுமந்து செல்கிறார்கள். ஆனா ஒரு வகையான உடவை பெற்ற பெண்ணு மீண்டும் அவர் இன்னொரு உடல் ஏற்பதற்காக இதெல்லாம் கைவிடுகிறார்கள். அதனால இங்க என்னன்னா இது என்ன பண்ணணும்னா நம்ம நம்மளோட உடலை நம்ம நிஜமானது என்று சொல்லப்படுகிறது. அது என்ன விரும்புறது, அந்த உடலுக்கு உயர்நிலைத்து எப்படி நம்ம மாற்றிக்கொள்ள முடியும், எப்படி கீழ்நிலைக்கு கொண்டு விட முடியும். இதனால அவளுக்கு ஃபுல்லா சுதந்திரம் கொடுத்திருக்காரு பகவான். ஆனா அந்த அந்த உணர்வை எப்படி உருவாக்குறதோ அந்த உணர்வு மரண நேரத்தில் அவளுக்கு அடுத்த உடலுக்கு எப்படி சொல்கிறார்களோ அது அதே மாதிரி பூனை பூனை மேல சில பேருக்கு ரொம்ப பூனை மேல ஒரு பெட்டா வச்சிருப்பா, அதையும் நினைச்சு போனா அடுத்த ஜென்மத்தா புண்ணியாப்பா. அதே மாதிரி நாயை பெட்டா வச்சுட்டு நாய்க்கே நம்ம அவ சேவை பண்ணி ஐயோ நாயை விட்டுட்டு போறோமே அதனால நாயா ஆவா. அதே மாதிரி நம்ம சிவனோட இதுக்கு போவோம். அது மாதிரி பிரம்மா நினைச்சா பிரம்ம லோகம், வைகுண்ட லோகம் நினைச்சா வைகுண்டம். என்ன நினைக்கிறோமோ மரண தருவாயில்ல, அதுதான் ரொம்ப முக்கியமான இருக்கு. போது என்ன வச்சுக்கோங்க, நம்ம என்னைக்குமே கோகுல கிருஷ்ணாரோட இது தாமரை பாதங்கள் தான் போனோம். எல்லாரும் கோகுல விருந்தாவன் போறதுக்கு கிருஷ்ணாவோட இதுதான் நம்ம எல்லாம் போனோம் எல்லாரும் சேர்ந்து. அதேதான் நம்மளோட ஒரு மெயின் இன்டென்ஷன் ஆஃப் லைஃப் வச்சுக்கணும் நம்ம என்னைக்குமே. அதனாலதான் இது என்ன சொல்லியிருக்குன்னா அதனாலதான் இவ எப்படி நம்ம அதுக்கு போனோம்னா எப்படி நம்ம கிருஷ்ணரோட உறவு இது நம்ம எப்படி நம்ம ஆத்மாவை ஆன்மீகத்தோட எப்படி நம்ம கிருஷ்ணாவை நினைக்கணும், அதே மாதிரி நம்ம எப்படி அதெல்லாம் செயல்கள் செய்யணும். அது மாதிரி நம்ம யோசிச்சுட்டு நம்மளோட லைஃபை எப்படி நம்ம மேலு கொண்டு வரணும், எப்படி நம்ம இதுல இருந்து நம்ம ஜட இயற்கையில இருந்து எப்படி நம்ம வெளியில வரணும், எப்படி திருப்பியும் பிறப்பு இல்லாம இருக்கணும், அதே மாதிரி நம்மளோட உள்நோக்கம் இருக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரோத்ரம் சக்ஷுஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணம் ஏவ ச அதிஷ்டாய மனசாயம் விஷயான் உபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடு புலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருத்தர் என்னன்னா ஸ்தூல உடலை பெருக்கும்போது உயிர் வாழ்வி ஒரு மனதை தான் மையமாக கொண்டு ஒரு நம்மளுக்கு கண்ணு, காது, மூக்கு, தொடுப்புல எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி புலனின்ப விஷயங்களையும் அவன் அனுபவிக்கிறான். அது மாதிரி இன்னொரு இதா சொன்னா கூட ஜீவாத்மா உணர்வு ஒரு நாய், பூனையின் குழந்தைகள் எல்லாமே அவ தனக்கு அடுத்த பிரிவில் நாய் அல்லது நம்ம போன வருஷம் சொன்னோம், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம அடுத்த ஜென்மம் வரும். அது நம்ம இந்த ஜென்மம் வேணும் நம்ம நினைக்கிறோம். எப்போது நம்ம எப்படி கோகுலம் பிருந்தாவன் போனோமோ அதே தான் ஒரு மையமாக நினைச்சுட்டு நம்ம கிருஷ்ணரை எப்படி அதே மாதிரி ஒரு இது பண்ணி ஒரு தாமரை பாதங்களை நம்ம எப்படி பார்ப்போம். அதுக்காக நம்ம
அது மாதிரிதான் யோசிக்கணும். அந்த மாதிரி எந்த மாதிரி நம்மளுக்கு எந்த மாதிரி போனா நம்ம வந்து எப்படி நம்ம கிருஷ்ணரோட நம்ம ஆன்மீக இதுல போவோம்னு அதே மாதிரிதான் யோசிக்கணும். அடுத்தது பஸ் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. 10 9ங்களா? 10வது மாதாஜி. உத்க்ராமந்தம் விதிதம் வாபி புஞ்ஞானம் வா குணான்விதம் விமுடானானு பஷ்யந்தி ஞான சசுஷ்டக. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. யாரெல்லாம் முட்டா இருக்காளோ, யாரும் உயிர் வாழ்வியை வந்து நம்மளோட உடலோட யார கைவிடுகிறாளோ, கஷ்டத்தையும் இயற்கை குணத்தில் மயக்கத்துல கீழே இருக்கிறாளோ, அவ வந்து யார் உடல் அனுபவத்தை அனுபவிக்கிறாளோ அதெல்லாம் வந்து அவளால இதெல்லாம் பாக்கியெல்லாம் அவளுக்கு புரிந்தவே கொள்ள முடியாது. அவளுடைய இதுல வந்து எந்த கண்கள்ல என்ன மாதிரி நோக்கம் இருக்கோ அதே மாதிரிதான் ஆகும். இதெல்லாம் நம்ம வந்து எந்த நல்ல நல்ல கண்களா நல்ல நோக்கம் நம்ம நல்லதான் பகவானை பார்த்தோம்னா அது நம்ம வந்து ஆன்மீக உணர்வுல நம்ம இன்னும் முன்னேறிடுறோம். இல்லாட்ட வேற ஏதாவது நீங்க வேண்டாதெல்லாம் பார்த்தோன்னா கண்கள் காது கேட்கறது நல்லது கேட்காம, கண்ணு வந்து கண்டத்தையும் வாய் வந்து நம்ம சான் பண்ணாம கண்டதும் பேசிண்டு கிருஷ்ணா பத்தெல்லாம் ரொம்ப பேசிண்டு இது கிருஷ்ணா பத்தி வாக்கியெல்லாம் பேசுறது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. அதெல்லாம் பண்ணவே கூடாது நம்ம. அதனால இப்போ வந்து எந்த உடலை நம்ம அடைய போறோம்னு ஒரே நம்ம வந்து ஒருத்தனால புரிந்து கொள்ளவே முடியாது. அது இல்லாம வந்து ஒரு குறிப்பிட்ட உலகில நம்ம வாழ்கிறோம் என்பதை அவளுக்கு புரிந்து கொள்ள அடுத்த ஜென்மத்தை நம்மளுக்கு என்ன வரும் நம்மளுக்கு தெரியுமா? கிடையவே கிடையாது. நமக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்ம என்ன நல்ல பலன் பண்றோமோ, எந்த நல்ல நோக்கம் வச்சுருக்கோமோ, நல்ல கொண்டு வச்சிருக்கோமோ அதே மாதிரி நம்மளுக்கு அடுத்த பிறவி நம்மளுக்கு அது கிடைக்கும். இதான் நம்ம வந்து பகவத்கீதையில இருந்து அது நம்ம ஆன்மீக குருல இருந்தும் ஒரு சாஸ்திரங்கள்ல இருந்தும் பகவத்கீதையில இருந்து நம்ம புரிந்து கொள்றோம். இந்த மாதிரி இல்லட்டா இந்த வந்து அனைத்தையும் வந்து நம்ம காணப்படுறதுக்காக குறிப்பிட்ட வந்து சூழ்நிலை நல்ல சூழ்நிலையில நம்ம வந்து உடலை எப்படி நம்ம விடுறோமோ, குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு நம்ம எப்படி வாழறோமோ, எப்படி நம்ம குறிப்பிட்ட சூழ்நிலை வந்து நம்ம வந்து புலனின்பங்கள் மயக்கத்துல இருக்கோமோ, அந்த எந்த இன்ப துன்பங்கள் இருந்து அவன் துன்பப்பட்டு இருக்கானோ, எந்த காமத்தினாலும் ஆசையினாலும் அவர் வந்து முட்டாளா நபர்களாக இருக்காளோ, அதே மாதிரி உடல் மாற்றத்தை ஒரு எப்படி நம்ம வாழ்வை எப்படி குறிக்கோள் வச்சுட்டு அந்த உடலை எப்படி அந்த வாழ்வுக்கு பிரகாரம் எது நல்ல இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு போனாதான் நம்ம வந்து நம்ம ஆன்மீக ஞானத்தில் நம்ம முக்தி பெறுவோம். இல்லாட்டானா நம்ம திருப்பியும் கீழான பாதையில தான் நோக்கி செல்வோம், தவிர மேலான பாதையை செல்லவே மாட்டோம். அதுல ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. யாருன்னா यदन्तो योगिनश्चैनं पश्यन्त्यात्मन्यवस्थितं यदन्तो பக்ருததாம்னோ நைனம் பஷ்யந்த சேதச. கண்ணுறவில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயன்றாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்கான்னா, யாரு தன்னுருவல நிலையாக இருந்து யாரு முயற்சி செய்கிறாளோ அவெல்லாம் வந்து ஆன்மீகவாதிகள்லாம் அவளுக்கு தெளிவா எல்லாம் இதெல்லாம் தெரியும் அதெல்லாம். ஆனா எப்படி யாரு வெளிச்சு பெறாத இருக்காளோ, மனைவிடுகள் இருக்காளோ, யாரு எப்போதும் வந்து நிலை பெறாத நிலையில இருக்காளோ, அவ வந்து என்ன நடக்கிறதுங்கிறது என்று அவளை சாதாரணமா ரியலைஸா அவளால பண்ண முடியாது. அதனால ஆன்மீகம் வந்து தன்னுணர்வு வந்து பாதையில வந்து எப்படி ஆன்மீகம் வந்து நிறைய ஆன்மீகங்கள்லாம் இருக்கா. ஆனா அவனோட தன்னுணர்வுல யாரு நிலை பெறாத யாரு இருக்கானோ அவன் வந்து நிறைய உயிர்வாட்டல்ல மார்க்கங்கள்லாம் இருக்கும் என்றது அவளுக்கு காணவே முடியாது.
அதனால்தான் நம்ம வந்து என்னைக்குமே நம்ம வந்து ஆன்மீக உலகத்தில் எல்லாம் வந்து என்னைக்குமே தன்னூறு விஷயத்துல எல்லாரும் குருடராகவும் எல்லாரும் இருக்கா அதுல ஒரு குருடராரோ இல்லாட்டா ஒரு மாதிரி உடற்பயிற்சிகளோ எல்லாம் மயங்கி உள்ளவளாவே இருக்கா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண என்ன மாதாஜி. மாதாஜி? என்ன மாதாஜி? உடல் வந்து நன்றாகவே வளர்க்கப்பட்டவா ஆரோக்கியம் இருந்தா அவளுக்கு அதிருப்தி தான் இருக்கிறது. அவ வந்து திருப்தியாவே இல்ல, அவளை கொண்டு ஒண்ணுமே அவளுக்கு தெரியல. அதனால அவ வந்து என்னைக்குமே மயக்கத்திலேயே அவ இருக்கா. அதனால வந்து பொய்யான யோக பயிற்சிகளை பேரளவே இல்ல நேம் சேக்குக்கா இதெல்லாம் யோக பயிற்சி பண்ணா கூட அவளு தன்னோட அடைங்கிறது முடியாது. அந்த மாதிரி அவ அந்த ஆத்மாக்கள்ல வந்து உடல் மாற்றம் கூட அவளுக்கு புரிஞ்சு கொள்ள முடியாது. அதனால பரமபுருஷர் யாரு வந்து உணர்வுகளோ இல்லாட்டா அவ வந்து யோக மேலும் இருந்தா கூட அவளுக்கு வந்து கிருஷ்ணா உணர்வு தூய பக்தி தொண்டுல ஈடுபட்டிருக்கு யாரு இருக்காளோ, பக்தியோகள் யாரு இருக்காளோ அவளுக்கு வந்து இந்த விஷயங்கள் நிச்சயமாக நடைபெற்றிருக்கு. இதனால நம்ம இதைதான் புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி 12 போடுங்க, 13 போட்டுருக்கீங்க. இது வாசிச்சுட்டோம்ல மாதாஜி. 12 எத் ஆதிசம் அது படிக்கணும். எத் ஆதித்ய கதம் தேஜ அது படிக்கல. ஓகே, வாசிங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. यत् आदित्य कदं तेजः जगत्पासयदेकिलं यच्चन्द्रमसि यच्चाग्नौ தத்தேஜோ வித்யமாமகம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனை பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனும் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உலகத்துல இருந்து எல்லாமே முழுவதும் இருளை விளக்குகிறதுக்காக சூரியன் பிரகாசம் யாரோட்ட இருந்து வருது? பகவான்கிட்ட இருந்து தான் வருது. அதே மாதிரி சந்திரனும் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசம் கூட யாரோட வருது? யார்கிட்ட வருது? பகவான்கிட்ட தான் வருது. அதனால நம்ம இந்த விஷயங்களை வந்து எப்படி நடக்கிறது, இந்த மாதிரி நம்மளாம் யாருக்கு அறிவில்லையோ அவளுக்கு எல்லாம் புரிஞ்சு கொள்ளவே முடியாது. வந்து இருந்தா இங்க வந்து எப்படி புரிஞ்சு கொள்ளணும், எப்படி நம்ம இந்த ஞானத்தை நிலை பெற்ற ஆன்மீக எப்படி நம்மளுக்கு ஆரம்பிக்கணும், எப்படி சூரியன் சந்திரன் நெருப்பு எல்லாம் மின்சாரத்தெல்லாம் எப்படி நம்மளுக்கு பாக்குறோம், அந்த அந்த மின்சாரத்திலே நம்ம வந்து எப்படி பிரகாசம் கிடைக்கிறது, பிரகாசம் கிடைச்சின்னா அந்த அது வந்து மின்சாரத்தின் எல்லாம் பிரகாசம் எல்லாமே புருஷோத்தமர் முழுமுதற் கடவுள்லேருந்தே தான் வருது. அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம். அது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி கருத்து வந்து கிருஷ்ணோட தான் அதெல்லாம் தொடக்கம். இதெல்லாம் இந்த இடர்ல என்னன்னா ஆத்மா வந்து என்னைக்குமே முன்னேற்றத்திலும் பெரியபடி வந்து உயிர்வாழிகள் என்ன பண்றதுன்னா இயற்கையாகவே அவர் வந்து பரமபுருஷர் வந்து அம்சங்களாக வந்து அந்த அந்த அம்சங்களை எப்படி இயற்கையினோட திருநாட்டிற்கு நம்ம திரும்ப சொல்ல முடியும். அதேதான் ஒரு குறிப்பை தான் இங்க நம்ம வந்து இங்க நம்மளுக்கு பகவான் சொல்லியிருக்கார். அதே மாதிரி இது என்னன்னா பிரபஞ்சம் ஃபுல்லாவே சூரியனாலதான் பிரகாசம் படுது. அந்த வந்து நம்மளுக்கு இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரியுது. அந்த வந்து பிரபஞ்சங்களும் அந்த சூரியனும் சந்திரனும் கிரகங்கள் எல்லாம் எப்படி பிரபஞ்சத்திலே ஒரு சூரியன் மட்டுமே இருக்கு. அதே மாதிரிதான் பகவத்கீதாலயே நம்ம வந்து 10.21 படிச்சிருக்கோம் நம்ம. அதனால இதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் இது பண்ணிட்டு கிருஷ்ணரோட தான் எல்லாமே தெரிகிறது. அது நம்ம புரிஞ்சு கொண்டு எப்படி கிருஷ்ண உணர்வு ஆரம்பிக்குமோ, எப்படி சந்திர ஒளியிலால எல்லா காய்களும் நம்மளுக்கு கிடைக்கிறதோ அதே மாதிரி பரமபுருஷர் பகவானோட கிருஷ்ணனோட கருணையாலதான் நம்ம இருக்கோம். அவளோட கருணையாலதான் நம்ம வாழ்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து மக்களுக்கெல்லாம் புரிஞ்சுட்டு எப்படி வந்து நிலவொளி நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சி தருகிறதோ அதே மாதிரி நம்ம அவளோட கருணை இல்லைன்னு நமக்கு சூரியனும் தெரியாது. அதே கிடையாது, நெருப்பு கிடையாது. சூரியன் சந்திரன் நெருப்பு ஒண்ணுமே தெரியும். அது உதவி இல்லாம நம்ம இருக்கவே முடியாது. அதே மாதிரி கிருஷ்ண உணர்வையும் நம்ம தூண்டக்கூடிய நல்ல சிந்தனைகளை வச்சுட்டு நம்ம நம்மளோட வாழ்வியல என்னைக்குமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
காம் ஆசிஷ்ய பூதானி தாரயாம் யகம் ஓஜச புஷ்ணாமி சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகः. நான் ஒவ்வொரு கிரகத்துள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம வந்து இந்த என்ன சொல்லியிருக்கா, நம்ம ஒவ்வொரு கிரகத்திலிருந்தும் நுழையிறோம். அதே சக்தியால வந்து அவ பாதையில் நம்மளுக்கு நிலை பெறுகின்றன. அதே மாதிரி சந்திரனாகிய எல்லா காய்கறிகளும் வாழ்வு ரசத்தை தான் நம்மளுக்கு கொடுக்கறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்து இதுல என்ன சொல்றான்னா, இந்த பர்பட் என்ன சொல்றான்னா வந்து எல்லாம் வந்து நம்ம கிரகங்களை எப்படி காற்றுல மிதிப்பிறதோ அதே மாதிரி இறைவனோட சக்தியை நம்மளுக்கு புரிஞ்சு கொள்ளணும். இறைவன் வந்து ஒவ்வொரு அணுவிலையும் ஒவ்வொரு கிரகத்திலும் ஒவ்வொரு ஒரு வாழிலும் இருக்கிறார். அவர் வந்து இதுலயே நம்மள பிரம்ம சம்மதிலையும் சொல்லியிருக்கா. அதே மாதிரி வந்து பகவான் வந்து ஒரு பரமாத்மா எல்லா கிரகங்களும் பிரபஞ்சங்களும் உயிர் வாழ்களும் எல்லா அணுக்களுடையும் அங்க போகிறார் அவர். அதனால அவர் நுழைகிறதுனால அனைத்து எல்லாமே நடக்கிறது. உடலில் ஒரு ஆத்மா இருக்கிறது தான், அப்பதான் மனிதன் அவர் வந்து நீரிலால மிதக்க முடியும். ஆனா அவரோட உடலே போயிடுச்சுன்னா அந்த உயிர் பிறந்த பிறகு அவரோட மரணமா இருக்கிறது என்ன ஆகும்? அவரால போக முடியுமா? உடல் முழுகிதானே போயிடும். அதே மாதிரி இந்த ஒரு அழுக்கி ஒரு இன்னொரு உதாரணம் என்னன்னா, ஒரு அழுகி போன ஒரு குச்சிகளை போன்று அது வந்து என்னைக்குமே மிதப்பது உண்மை. ஆனா மனித வந்து மரணம் அடைந்த பிறகு உடல் நீரில் எப்படி ஆயிடும்? உயிர் இல்லைன்னா அது மூழ்கி போயிடும் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் விண்வெளிகள் இருக்கின்றன. இது காரணம் என்னன்னா, பரமபுருஷர் பகவானோட உன்னத சக்தி அந்த கிரகங்களில இருக்கிறதே. அந்த சக்தி எப்படி ஒவ்வொருத்தரோட கிரகத்தையும் எப்படி ஒரு கைப்பிடி மண்ணை மாதிரி தாங்கி கொண்டு எப்படி கைப்பிட்ட மண்ணை நம்ம பிடிச்சிட்டு இருந்தானா அந்த மண் விழறதுக்கு சாத்தியமா கிடையவே கிடையாதுடா. அதனால நம்ம வந்து இந்த வந்து அதனால இந்த வந்து காற்றில் இருக்கிற இந்த எல்லாம் கீழே விழுந்துடும். அதே மாதிரி காற்றில் மிதத்து கொண்டிருக்கிற இந்த கிரகங்கள் எல்லாம் பல புருஷனோட விஸ்வரூபத்தில் தான் கைப்பிடி தான் இருக்கிறது. அதனால அவரோட வலிமை, அவரோட சக்தி, அவரோட அசைகிறது, அவரோட அசையாத பொருட்கள் எல்லாமே தத்துவம் தான் அதுல இருக்கு. அந்த புருஷோத்தர முதலோட கடவுள் வந்து சூரியன் வந்து எப்படி பிரகாசிக்கிறாரோ, எப்படி கிரகங்கள் தம் பாதையில செய்யறாளோ, எப்படி வேத மந்திரத்தை சொல்லியிருக்காளோ, அவரோட உதவி இல்லாம காற்று கூட அசைய முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாமே நம்ம உலகமே அழிஞ்சு போயிடும். இது வந்து யாரு இது காரணம்? யாரு? பரமபுருஷர் முதல் முழு கடவுள் தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அகம் வைஸ்வனா படிக்கட்டுங்க மாதாஜி? வாசிங்க மாதாஜி. அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆஸ்ரிதக பிராணாம் பானா சமாயுக்தக வசாம் எண்ணம் சதுர்விதம். எல்லா உயிர்களின் உடலிலும் ஜீர்ண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடன் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த ஆயுர்வேத சாஸ்திரப்படி என்ன சொல்றான்னா, நம்ம வந்து எல்லா உயிர்வாழிகளும் ஜீரணம் எப்படி ஆறுது? நெருப்பாக இருக்கிற நான் உட்சுவாசம் காற்றுடன் வெளிசுவாற்று காற்றுடன் இணைந்து நான் வந்து 4 விதமான உணவையை டைஜஸ்ட் பண்ண வைக்கிறார் பகவான் நம்மள. அதே மாதிரி ஆயுர்வேத சாஸ்திரம் என்னன்னா சொல்றது, உண்மையாக உணவை நம்ம செய்யும் நெருப்பு வந்து ஒரு வயிற்றில் நம்மளுக்கு இருக்கு இல்லையா? அந்த நெருப்பு எரியாத போது நம்மளுக்கு இருக்காது. எப்போது நெருப்பு வந்து நிறைய எரியுமோ நம்மளுக்கு பசி எடுக்கின்றது. அதனால நம்ம வந்து அது நெருப்பு சரியா இல்லைன்னா நம்மளுக்கு சிகிச்சை அவசியமா இருக்கு, நம்ம டாக்டர்கிட்ட போறோம். அதனால இந்த வந்து எல்லா நிலைகளும் வந்து இந்த நெருப்பு வந்து முழுமுதற் கடவுள். யாரு இதுல பிரதிநிதி? முழுமுதற் கடவுள் தான். வந்து அதனால நம்ம வந்து என்ன நம்ம எதை ஜெயிக்கிறோம், எந்த பொருட்களை நம்ம உணவு கொண்டுறோம், அதுக்காக எந்த வேத மந்திரங்கள் நம்ம சொல்றோம், எல்லாமே புருஷோத்தர பகவானோட எல்லாமே பகவானோட எல்லாம் நமக்கு கிடைச்சதுதான். இந்த மாதிரி அந்த எல்லா விதமான உணவு பொருட்களை கூட செரிப்பதில் கூட அவரோட உதவியால தான் இது நடக்கிறது.
அது வந்து உண்ணும் விஷயத்துல கூட உயிர் வாழ்வி நம்மளுக்கு சுதந்திரம் கிடையாது. நம்ம பகவான் எப்படி நம்மளுக்கு கொடுக்குறோம், எப்படி நம்மளுக்கு நெருப்பு இதுல வைத்தறி இதன் முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம்ல, அதெல்லாம் தான் அதுதான் ஜெருப்பத்திலே தான் பரமபுருஷனோட உதவி இல்லாம ஒண்ணுமே சாப்பிட கூட நம்மளால முடியாது. அவருக்கு தான் நம்மளுக்கு அவர் தான் எல்லாத்தையுமே மூல காரணம். ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்புறம் இன்னொன்னு சொல்லணும். ஒண்ணு நம்மளுக்கு ஒரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு 4 வித உறுப்பொருட்கள் நம்மளுக்கு வந்து நம்ம சாப்பிடுறோம். அப்புறம் அது மெல்லப்படுவை எதெல்லாம் மெல்லுவோம், நம்ம நக்குவோம், அப்புறம் உறிஞ்சுவோம். எல்லாமே யாருக்கு செருக்கு சக்தி யாருக்கு இருக்கு? பகவானுக்கு தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. सन्निविशेष्टो मत्त स्मृतिर्ज्ञानम् अपेहनं च वेदश्च सैव अहम् एव वेद्यो वेदेन्द्र कृते वेदवित् एव साहम्. நாம் அனைவரின் இதயத்திலும் வீற்றிருள்ளோம். என்னிடத்தில் இருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின. எல்லா வேதங்களிலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நான் வந்து பகவான் என்ன சொல்றேன்னா, நான் எல்லாரோடைய இதயத்துல இருக்கேன். என்னிட இருந்தா நம்மளுக்கு எல்லாம் யார்கிட்ட இருந்து ஞாபக சக்தி வருது, மருதி யாரிட வருது? பகவானோட இதுதான் எல்லாமே ஆறுது. அது வந்து நம்ம தொகுத்தவன் யாரு? பகவான் தான். அப்புறம் அறிபவனும் யாரு? அவர் பகவான் தான். அது மாதிரி அது வந்து ஒரு பரமாத்மாவோட உருவில் வந்து ஒரு முழுமுதல் வந்து எல்லாரோட இதயத்துகளே இருக்கிறார்கள். அவர் தான் எல்லா செயல்களும் செய்யறா. உயிர்வாழ் வந்து தன்னோட அடுத்து நம்ம போன ஜென்மத்துல யாருக்கா நினைவு இருக்கோ? ஒருத்தருக்குமே நினைவு இருக்காது. எல்லாருமே மறந்துடுறா. அதேதான் அது யாரு இருக்கா? அதே மாதிரி நம்ம செயல்கள் எல்லாம் வந்து சாட்சியாக இருக்கிறது யாரு? பரபருஷமிடம் எப்படி நம்ம வழப்படுத்தல நம்ம ஏற்று அவரோட அதே மாதிரி நம்ம செயல்படணும். அதேதான் நம்ம வந்து முந்தைய நம்ம என்னெல்லாம் வந்து செயல்கள் பண்ணிருக்கோமோ அதேதான் இது கண்டினியூ ஆகுது. அதுதான் இந்த பகவான் நம்மளுக்கு அறிவு கொடுத்திருக்கா, ஞாபக சக்தி கொடுத்திருக்காரு. ஆனா அவர் வந்து முந்தைய பிறவில நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் மறக்க விட்டுருக்கா. அதே மாதிரி இறைவன் வந்து எங்கேயுமே ஒரு நிறைவாக இல்லாம ஒரு எல்லாரும் ஒரு தனிப்பட்ட இதயத்திலுமே இருக்காரு அவர். அது மாதிரி பலவேறு செயல்களையும் பலன்களை யார் வழங்குகிறாளோ அது வந்து ஒரு அருவ பிரம்மனாகவும் பிரபோஷ முதற் கடவுளாக எல்லாருடைய இதயத்தில் இருந்து பரமாத்மாக படுகிறார். அதுதான். அதனால அவர் வந்து அவர் அவதார ரூபமாவும் நம்ம சொல்றோம். அதே மாதிரி நம்ம வந்து நம்மளோட வந்து வாழ்வை எப்படி சரியான முறையில நடத்து, எப்படி முழுமுதற் கடவுள் திருநாட்டிற்கு எப்ப செய்யணும், எப்படி நற்போதில் வேதங்களை எப்படி நம்ம வழங்குகிறது, அதே மாதிரி எப்படி பரமபுருஷ கிருஷ்ணரை பற்றி அறிவி நம்மளுக்கு தரார் பகவான். அதே மாதிரி கிருஷ்ண வியாச தேவரை அவதரிக்கும் போது வேதாந்த சூசனை கூட அவர் தொகுத்தார் அவர். அதே மாதிரி நிறைய வந்து வியாச தேவரால் நம்மளுக்கு நிறைய வளர்க்கப்பட்டிருக்கு. விளக்க ஒரே ஸ்ரீமத் பாகவத்தையும் நம்ம வேதாந்த சூசனையும் நம்மளுக்கு நிறைய நம்ம வந்து கொடுத்திருக்காரு. அதே மாதிரி முழுமுதற் கடவுள் வந்து கட்டுண்ட ஆத்மாக்களை விடுதலையாகவே கருணையாகவே வடிவாகவே எடுத்திருக்காரு அவர். அதே மாதிரி அதெல்லாம் நம்ம மனசுல வச்சுட்டு என்னைக்குமே நம்ம வந்து பரமபுருஷனோட வந்து ஆணைக்கு உட்பட்டு அவர் வந்து இன்ப துன்பத்தை எப்படி நம்ம கொடுக்கிறாளோ அதுல இருந்து நம்ம மீட்டு வந்து அதே மாதிரி எப்படி வேதங்களை புரிந்து கொள்ளுக நம்மளுக்கு வாய்ப்பையும் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி நம்ம வேத ஞானத்தை புரிஞ்சுட்டா ஒருத்தர் தீவிரமாக இருந்தா அவரோட கிருஷ்ணரோட எப்படிமோ தேவையான எப்படி புக்திய வழங்குறா நம்ம வந்து புரிந்து கொள்வதற்கு அது வந்து அதே வேத ஞானத்தையும் நம்ம கொடுக்கிறாரு அவருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। द्वाविमौ पुरुषौ लोके शरसाशर एव स शर सर्वाणि भूतानि கூடஸ்டோ ஷர உச்சியதே. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும் ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் கூறப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. யாரெல்லாம் தவறக்கூடியவர்களோ தவறாதவர்களோ இந்த மாதிரி 2 விதமான ஜீவன்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி ஜடவுல்களில் வந்து எல்லாரும் தவறக்கூடியவர்கள் என்றும் அது மாதிரி யாரு ஆன்மீக உலகில் இருக்காளோ அவெல்லாம் என்னைக்குமே தவறாதவர்கள் என்று சொல்லப்படுகிறது.
இதுல அதே மாதிரி நம்ம வந்து ஆஹ் ஐ- எப்ப வந்து வியாசதேவர் எப்படி அவதரித்தாரோ அதே மாதிரி இறைவன் வந்து வேதாந்த சூத்திரையும் அவர் வந்து ஏற்றினாரு இல்லையா. அதே மாதிரி அந்த வந்து நம்ம வந்து புருஷோத்தமான முழுமுதற் கடவுள் வந்து நம்மள நித்தியமான அம்சங்கள். அதுலயே நம்ம வந்து ஒரு அதுதான் நம்ம ஜட ஒழுகில நம்மளெல்லாம் தொடர்பு கொள்ளுவது நம்மள வந்து ஜீவபூதா என்று சொல்லுகிறாளா. இதெல்லாம் வந்து அதனால நம்ம வந்து பரமபுருஷ பகவானோட ஒன்றுபட்டவர் எப்படி தவறாதவர்கள் என்று சொல்லப்படுகிறோம். ஒன்றுபட்டவர்கள் என்றால் தனித்தன்மை இல்லாதவர்கள் என்று பொருள் அல்ல, ஆனாலும் ஒற்றுமையோட செயல்படுகிறது என்பதே பொருள் என்று நம்ம வந்து எல்லாருக்கும் நம்மளுக்கு அது படைப்பு நோக்கம் நம்மளுக்கு தெரியணும். அதேனால ஆன்மீக உலகில வந்து என்னைக்குமே ஆன்மீக உலகில என்னைக்குமே படைப்புங்கிறது ஒரு விஷயமே இல்லை. அது உண்மைதான். ஆனாலும் வேதாந்த சூத்திரம் பரமபுருஷர் பகவானும் அவளோட தோற்றங்கள் எல்லாமே வந்து அந்த அது அந்த இந்த கருத்து தான் சொல்லியிருக்கு. நம்ம முழுமுதற் கடவுள் எல்லாம் சொல்லப்படி 2 வகுப்பு இருக்கு இதுல. இதுல உயிர்வாழிகள்ல ஒரு வேதங்கள் இதற்கு வந்து அதுக்கு ஆதாரமும் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. இதை பத்தி நம்மளுக்கு கொஞ்சம் கூட டவுட் இல்லை. ஆனா வந்து மனம் இருக்கு பாருங்க, 5 புலன்களுடைய எல்லாமே போராடிட்டு இருக்கும். அது வந்து இந்த அதனால நம்ம அதுல இருந்து எப்படி வெளியே வரணும், எப்படி நம்ம அதுல இருந்து நம்ம ஆன்மீக உலகத்துல இருந்து வரணும், அதே மாதிரி நம்ம வந்து யோசிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17வது ஸ்லோகம் வாசிங்க யாரனா. அதுலயே இருக்கு பாருங்க கீழே. ஹரே கிருஷ்ணா. ஹரே வாசிக்கிறீங்களா? கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. உத்தம ஹரே புருஷ கிருஷ்ணா. படிங்க. வாவ் இமௌ புருஷௌ லோகே சரசாட்சர ஏவ சர சர்வாணி பூத்தானி கூடஸ்தோ அச்சர உச்சியதே. அது இல்ல தவறக்கூடியவர்கள் மாதாஜி. ஹரே தவறாத. கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா கீழே மாதாஜி. கொடுத்துருக்காங்க பாருங்க. உத்தம புருஷ அது கொடுத்துருக்காங்க கீழே பாருங்க. கீழே அந்த பேஜ்ல கீழே உத்தம பாருங்க. ப்ளூ புருஷ கலர். துவன்ய அதான் உத்தம புருஷ துவன்ய பரமாத்மே யதா யதா ஹிருத யோ லோகோத்ரயம் ஆதிஷ்ய பிபர்த்த யஸ்வய ஈஸ்வரக. மாதாஜி இதோட மீனிங் வரல மாதாஜி. இல்ல மாதாஜி, ரைட் சைடுல இருக்கு பாருங்க. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான இந்த பரமாத்மா இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல வந்து தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என்று 2 விதமான ஜீவன்கள் இருக்கிறார்கள். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும் ஆன்மீக உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்று அழைக்கப்படுகிறது. இதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அடுத்த இதுல என்ன சொல்றோம்னா, இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தமான புருஷமன் பரமாத்மா இருக்கிறார். இதெல்லாம் விட்டு 2 இதை விட்டு கூட பரமபுருஷர் எப்படி இருக்காரு, அது வந்து இருவருக்கும் அப்பாற்பட்டது வேறு யாரு, உத்தமான பரமபுருஷர் பரமாத்மா இருக்கிறார். அவர் வந்து அழிவற்ற இறைவனான அவர் வந்து 3 உலகங்களில் நுழைந்து அவற்றை அவர் நம்மளுக்கு எல்லாம் ப்ரொடெக்ட் பண்றார், நம்மளெல்லாம் காப்பாற்றுகிறார். அதான் இந்த இதுல இருந்து சொல்றது. இதுல இருந்து என்ன சொல்லியிருக்குன்னா, நம்ம வந்து அந்த இந்த என்னென்ன இதுல கருத்து என்னன்னா வந்து கட்டுண்ட உயிர் வாழ்க்கள் வந்து சில பேர் முக்தி பெற உயிர் அவ வந்து தன்னோட எப்படி வந்து இது உயிர்வாழிகளுக்கு அப்பால் முழுமுதற் கடவுள் பரமாத்மா இருக்கான்னு அவளுக்கு தெரியும். ஆனா வந்து அப்பவும் இந்த வந்து அவ வந்து இந்த முக்தி பெற இல்லாம இந்த உயிர்வாழிகளோட வந்து பல்வேறு செயல்களுக்கு எல்லாம் அனுபவிச்சு எல்லா வசதிகளுக்கும் இருந்து உன்னத புருஷர் இருக்காரு. அந்த பரமபுருஷர் பகவான் தான் நம்மளோட ஒவ்வொரு இதயத்திலும் பரமாத்மாக வீட்டிருக்கிறார். அது வந்து அவளுக்கு ஒரு அது பக்கம் அமைப்பும் தகுதியுடன் சில பேருக்கு இருக்க மாட்டேங்கிறது. அது எப்படி ரீச் பண்ணணும், நம்ம ஆன்மீக உணர்வு எப்படி இது பண்ணணும், எப்படி தாமரை மலர் பாதங்களை எப்படி ரீச் பண்ணோம், நம்ம அதை பத்தி நம்ம வந்து அதை பத்தி நினைச்சு அந்த மாதிரி நம்ம வந்து வாழ்வேல வந்து நம்ம வந்து மூவ் ஆனோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. யஸ்மாத் ஷரம் அதீதோகம் அக்ஷராத் அபிசோத்தமஹ அதோஸ்மி லோகே வேத பிரதித புருஷோத்தமஹ.
கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவரும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதும் நானே உத்தமனானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல வந்து என்ன சொல்லியிருக்கான்னா தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் எல்லாருமே என்னைக்குமே இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவாக இருப்பதால் நானே உத்தமனாக என்பதாலும் இந்த வேதங்களிலிருந்து நான் வந்து புருஷோத்தனாக கொண்டாடப்படுகிறேன். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கவா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏவம் அசம்மோதோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. எவன் ஒருவன் என்னை பரம புருஷ பகவானாக ஐயமின்றி அறிகிறானோ அறிந்தவன் ஆவான். எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி லெஃப்ட் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மாதாஜி. அவங்க ஆமா அவங்க இல்லவே இல்ல மாதாஜி. இல்ல அவங்க லெஃப்ட் ஆயிட்டாங்க. அந்த 18லயே பாதிலேயே வச்சுட்டாங்க வேற. நெட்வொர்க் ப்ராப்ளம் நினைக்கிறேன். நெட்வொர்க் தான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாரி மாதாஜி, இன்டர்நெட் கொஞ்சம் போயிடுச்சு. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கண்டிப்பா. கேக்குறதா? ஹரே கேக்குது மாதாஜி. கேக்குது. சாரி மாதாஜி. திரும்ப இன்டர்நெட் போயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா வியாச தேவர் எப்ப அவதரித்தாரோ அவர் தான் வேதாந்த சூஸ்திரம் பண்ணினார் இல்லையா? இந்த வேதாந்த சூஸ்திர உட்பொருட்கள் அவருக்கு எல்லாமே சுருக்கமா சொன்னார். ஆனா அந்த உயிர்வாழிகள் எல்லாம் எண்ணற்றவர்கள், அவளுடைய தவறக்கூடியவர்கள், யாரெல்லாம் தவறாதவர்கள் என்று 2 பிரிவாக நம்ம பிரிச்சோம். அது ஏற்கனவே நம்ம இதை படிச்சோம். அதே மாதிரி புருஷோத்தமான கடவுள் நித்தியமான அம்சங்கள். அவர் எல்லாம் போது ஜீவபூதா என்று சொன்னோம். அதேதான் இது ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் போட்டுக்கல. 17 சொல்லணும் இல்லையா மாதாஜி? 17 ஆயிடுச்சு இல்ல? கரெக்ட் மாதாஜி, நீங்க சொல்றது கரெக்ட். கரெக்டா சொல்றேன் நானா? இப்போ நான் தவறக்கூடியவர்கள் தவறானவர்கள் கரெக்டா தான் சொல்றீங்க. கரெக்டா தான் சொல்றேன். நான் சொன்னதை திருப்பி சொல்லலையே. இல்ல மாதாஜி, அதுல பாதியில கட் ஆயிடுச்சு. சரி சரி சரி. இந்த 2 பிரிவுகள் இருக்கா? ஒருத்தர் தவறக்கூடியவர்கள், ஒருத்தர் தவறாதவர்கள். இதெல்லாம் அது மாதிரி இந்த நம்ம புருஷோத்தமான முழுமுதற் கடவுள் என்னன்னா நித்தியமான அம்சங்கள் அவர். அதே மாதிரி இந்த ஜீவ நம்ம ஜடகுலகளை எப்படி தொடர்பு கொள்கிறோமோ அவளை யார் சொல்றா? ஜீவபுதா என்று சொல்லப்படுகிறது. அதுதான். அதனால நம்ம எப்படி இங்க தவறக்கூடியவர்கள் என்று பொருளை சொல்றான். ஆனா பரமபுருஷர் பகவானுடைய ஒன்றுபட்டவர்களோ தவறாதவர்களும் என்று கூட சொல்லப்படுகின்றன. இந்த 2 இருக்கு இல்லையா? ஒருத்தர் தவறவர்கள், ஒருத்தர் தவறாதவர்கள். அதுதான் இதுல சொல்லிருக்கு. தவறாதவர்களை பத்தி தான் அது. அதனால என்ன பண்ணணும், நம்ம படிப்பு நோக்கத்திற்குள்ள
எல்லாருமே பகவான் நம்மளுக்கு ஒத்துழைக்கிறார். அதே மாதிரி ஆன்மீக உலகில வந்து படிப்புல ஒரு விஷயமே கிடையாது. அதுதான் உண்மை. அதுதான் வேதாந்த சூசனைன்னு சொல்லியிருக்கா. அது வந்து அதனால நம்ம இதுல வந்து உயிர் வாழில ஒரு கட்டுண்டு இருக்கோம் நம்ம. அதே மாதிரி அந்த உடல் ஜடத்திலும் தொடர்பினால் எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கிறது. வந்து அதனால நம்ம உயிர் வாழ்வு மாற்றமடைகிறதுனால நம்ம ஒரு ஆன்மீக உலகத்திலிருந்து உடற்ஜாத்தியுடன் செய்யப்படுகிறது இல்ல. அதே மாதிரி அதுல மாற்றம் இல்ல. அதனால ஒரு ஜட உலகில வந்து 6 விதமான மாற்றுகள் இருக்கான். அந்த 6 மாற்றம்: பிறப்பு, வளர்ச்சி, இருப்பு, உற்பத்தி, சிதைவு மற்றும் மறைவு. இதெல்லாம் தான் ஜட உலகில மாற்றங்கள். அதனால நம்ம ஆன்மீக உலகில வந்து உடல் வந்து மாற்றமே அடையாது. அதுல அங்க வந்து முதுமையும் கிடையாது, பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அதே மாதிரி அது மாதிரிதான் அந்த ஆன்மீக உலகம் நம்மளுக்கு. அதே மாதிரிதான் நம்ம வந்து அதனால எப்படி நம்ம இதுல இருந்து மேல்பட்டு எப்படி ஆன்மீக உலகத்துல நம்ம எப்படி பிறப்பு இல்லாம இருக்கணும் வரணும். அதே மாதிரி ஆன்மீக உலகத்துல நம்ம எப்படி போனோம், அதே மாதிரி முக்தி பெற்ற நிலைமையோடு நம்ம அடையணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன். இதி இதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயானக ஏதத் உதத்வா புத்திமான் சயாத் கிருத கிருத்யஷ் பாரத. வேத சாஸ்திரங்களில் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, திருப்பி நம்ம போன வருஷமே சொன்ன மாதிரிதான், தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என்றால் அப்பாற்பட்டு இன்னொன்னு திவ்யமாக இருக்கு. அதுதான் யாரு? பகவான் பரமபுருஷர் பகவான். அவர் யாரு? அவர் உத்தமானவர். அவர் யாரு? அவர் உலகத்துல வேதங்களிலிருந்தே அந்த அந்த புருஷோத்தமாக நம்மளாம் கொண்டாடுகிறோம். அதே மாதிரி கட்டுண்ட ஆத்மாவும் சரி, முக்தி பெற்ற ஆத்மாவும் சரி, ஒரு புருஷோத்த கடவுள் கிருஷ்ணரை வந்து யாருமே மிஞ்சவே முடியாது. அவர்தான் எல்லா புருஷர்களும், அவர்தான் உன்னதமானவர். அவர்தான் உயிர் வாழிகளுக்கும் பரமபுருஷர் பகவான். அவர் தனிப்பட்டவர். அதே மாதிரி அவர் வந்து நம்மளுக்கு எல்லாம் தெளிவா புரியுது. இத வந்து என்னைக்குமே வந்து உயிர் வாழிகள் எப்போதும் கட்டுண்ட நிலையே இருக்கா. முக்தி பெற்ற நிலையால இருந்தா சரி. ஆனா பரமபுருஷன் பகவான ஒரு அசித்தியங்க சக்திகள் எல்லாம் யாராலுமே மிஞ்சவே முடியாது. அதே மாதிரி நம்ம வந்து எப்படியுமே லைஃப்ல வந்து ஒரு உயர்வு உண்டு, தாழ்வு உண்டு. உத்தமம் என்று சொல்ல நம்ம வந்து அது ரொம்ப முக்கியமானது. அதனால நம்ம வந்து இதுல என்ன சொல்லியிருக்கான்னு இந்த வேர்ஸ்ல நம்ம பரமபுருஷமான யாராலுமே முடியவே முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 20 ஸ்லோகம் தான் மாதாஜி முடிஞ்சிருச்சு. அவங்க இப்பதான் நம்ம 20ஆவது ஸ்லோகம் படிக்கணும். அதுக்கு முன்னாடியே படிச்சுட்டாங்க. ஓ அப்படிங்களா? 20ஆவது ஸ்லோகம் சொல்லட்டுமா? நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணட்டுமா? நான் சொல்லட்டுமா 20ஆவது ஸ்லோகம் மாதாஜி? பண்ணுங்க மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. நீங்க தான் சொல்லணும். சரி. வேத சாஸ்திரிகள்னா இதெல்லாம் வந்து ஒரு ரகசியமான பகுதியே கிடையாது. யாரு பாவமற்றம் என்றாலும் அவ வந்து எப்படி நம்மளால வந்து வெளிப்படுத்துக்கும் பட முடியுது. ஆனா யாரு புரிந்து கொள்வனார் இருக்கணும், அவன் வந்து அறிஞன். அவன் இன்டெலிஜென்ட். ஆனா அதுல வந்து அவளுக்கு அந்த ஒரு பக்குவத்தையும் அவ அறிவா. இது மாதிரிதான். அதே மாதிரி இந்த சாஸ்திரங்கள மூலம் வந்து எல்லாமே பகவான் வந்து இங்க எல்லாமே தெளிவா சொல்லிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, முழுமுதற் கடவுள் வந்து ஒருத்தரை வந்து உள்ளபடி அவனை வந்து நம்ம அறிந்து கொள்ளணும். அதே மாதிரிதான் இந்த திவ்ய ஞானத்தையும் அறுவடையும் பக்குவமானதும் இருக்கும். அதனால இன்னொரு இதுல சொல்லணும் என்னன்னா, பரமபுருஷர் பகவான் வந்து இந்த யாரோட அவரோட தத்துவத்தை புரிந்து கொள்கிறாரோ, யார் அவரோட திவ்யமான தொண்டில ஈடுபடுகிறார்களோ, ஒவ்வொரு ஜட இயற்கனையும் அவ வந்து குணங்களிலிருந்து யாரு களங்களிலிருந்து விடுதலை பெற முடியும், அவளால் நிச்சயமா ஒரு 100% விடுதலை பெற முடியும். அது வந்து அதுக்கு வந்து என்ன ஒரு ஆன்மீக புரிந்து கொள்வதற்கு நோக்கம் என்ன, அது வழிமுறை என்ன, அது வந்து நம்ம வந்து அது வந்து ஒரு பக்தி தொண்டு மட்டும்தான் நம்மளுக்கு அது வழிமுறை. அதனால வந்து ஜட வந்து கலங்கங்கள் எல்லாம் அதுல இல்லாம அவர் வந்து எப்படி பகவானோட பக்தி தொண்டிலேயே சாக்ஷாத் பகவானே ஒண்ணு அது பகவான் தான் நம்மளுக்கு எல்லாம். அவர் தான் நம்மள சரணடையணும்.
அதுதான் நம்மள முழு தொண்டு, பக்தி தொண்டு. அதுதான் நம்ம வந்து அந்த அந்தரங்க ஸ்டதியில நம்ம வந்து அந்த ரீச் ஆனோம். அதே மாதிரி வந்து யாரு வந்து யாருக்கு வந்து பகவானை வந்து யாருக்கு பகவானுக்கு அது சூரியனை பத்தி ஒப்டப்பட்டிருக்கா இல்லையா? அது யாரு சூரியனை யாரு அறியாமலே இருக்காளோ அவ வந்து இருட்டறையில தான் இருக்கா. அதுக்கு வந்து அந்த அந்த கேள்விக்கு இடமே கிடையாது. என்னால வந்து நம்ம வந்து எப்படி தெரியுமா, ஆன்மீக குரு வந்து சரியான வாழ்வு பாதையிலயும் நம்ம போயிட்டு அங்க வந்து அவளை வந்து எப்படி அறியாமல இருந்து நம்ம வந்து வெளியே வந்து அறிவாக நம்ம எப்படி ஞானத்தை தொடர்ந்து எப்படி பக்தி தொண்டு சொல்லணும். அதான் நம்மளோட மெயின் எய்ம் இன் லைஃப். வந்து என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு வந்து கிருஷ்ணரோட உணர்வில் யார் இருக்காளோ அவ வந்து பக்தி தொண்டில் வழிபட்டு அறிவுடையவனாக இருந்து தூய்மையாகவும் இருக்கணும். அதே மாதிரி கிருஷ்ணரையும் புரிந்து கொண்டு எப்படி பக்தி தொண்டில் ஈடுபடுவோம். நம்ம இதே மாதிரிதான் வாழ்க்கையில ஒரு மெயின் குறிக்கோளை வச்சுட்டு அதே மாதிரி ஒரு நம்ம பெரிய அஞ்ஞானம் பண்ணிட்டு ஒரு இருக்கணும் நம்ம என்னைக்குமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த அத்தியாயத்தை நம்ம முடிச்சிட்டோம். அதனால இந்த வந்து கடைசியில படிச்சிடுவோம். வந்து ஸ்ரீமத் பகவத்கீதையின் புருஷோத்தம யோகம் என்று 15வது அத்தியாயத்திற்கு பக்தி சித்தாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஏதாவது டவுட்ஸ் இருக்கா மாதாஜி? இல்லைங்க மாதாஜி. எல்லாம் தெளிவா புரிஞ்சுது இல்ல? புரிஞ்சுது மாதாஜி. புரிஞ்சுது மாதாஜி. நம்ம வந்து எண்டிங் பிரேயர் பண்ணிடலாமா மாதாஜி? ஓகே மாதாஜி. எண்டிங் பிரேயர். எண்டிங் பிரேயர் பண்ணலாமா? ஒரு நிமிஷம் பண்ணிடலாம். எண்டிங் ஸ்லோவா யாருன்னா வாசிக்கிறீங்களா? வாசிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பஸ்ய சிந்து ஏவ ச पतितानां पावन्योभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्री कृष्ण चैतन्य प्रभु नंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा எல்லாம் சொல்லலாமா? हरे कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्णा हरे राम राम हरे. श्रीमद् भक्ति वेदांत स्वामी की जय. प्रभुपादा की जय. प्रभु जी की जय. All glories to assembly devotees. Assembly devotees. हरि हरि बोल. हरि बोल माताजी. थैंक यू माताजी. हरे कृष्णा माताजी. थैंक यू माताजी. थैंक यू माताजी. என் பண்ணிக்கணுமா? மாதாஜி ஒரு நிமிஷம் நான் அட்டெண்டன்ஸ் போட்டுறேன் மாதாஜி. மாதாஜி லைவ் ஸ்டாப் ஆயிடுதா மாதாஜி? ஒரு நிமிஷம். இல்ல ஆல மாதாஜி. வெயிட் மாதாஜி, ஐ வில் ஸ்டாப். என் பண்ணிக்கட்டுமா மாதாஜி? இல்ல இல்ல ஒரு நிமிஷம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே. ஒரே ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தில்லை நாயகம் அப்படிங்கிற பிரபுஜி வந்து மாதாஜி. थैंक यू மாதாஜி. ஓகே மாதாஜி. எந்த செஷன் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி தில்லை நாயகம் அப்படிங்கிற பிரபுஜி வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. நோ இஷ்யூஸ் மாதாஜி. நீங்க க்ளோஸ் பண்ணுங்க மாதாஜி, நான் சொல்றேன். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. थैंक यू மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. थैंक यू.